வணக்கம் நண்பர்களே, நான் உங்க மன்சூர். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம திண்டுக்கல் சோத்து மூட்டை. இன்னைக்கு நம்ம சோத்து மூட்டையில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரொம்ப ஒரு அருமையான நல்ல ஒரு மொறுமொறுப்பான நம்ம பிரெட் KFC பண்ண போறோம். KFC நம்ம சிக்கனை சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பிரெட்டில் அதே ஃப்ளேவரோட சூப்பராக ஈவினிங் ரொம்ப சிம்பிளாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக பிரெட்டு மட்டும் இருந்தால் போதும். மற்றதெல்லாம் வீட்டில் இருக்க பொருள் தான். பிரெட்டு வந்து ஒரு 3 பீஸ் எடுத்திருக்கேன் நான். இந்த பிரெட்டை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா, இந்த ஓரங்களை கட் பண்ணிடுவோம். வழக்கமாக எந்த டிஷ்ஷு பண்ணாலுமே பிரெட்டில் இந்த ஓரத்தை கட் பண்ணிட்டு பண்ணோம்னா பார்க்க ஒரு ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இன்னொன்று எப்படி சொல்கிறது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பிரெட்டோட ஓரத்தெல்லாம் கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு தேவைப்படுற ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரெட்டெல்லாம் நமக்கு தேவைப்படுற ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இதை டிப் பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்னு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு மைதா எடுத்துருக்கோம். மைதா வந்து சேர்த்திக்கலாம் கொஞ்சம் ஒரு பவுலில். கூட என்னென்ன சேர்த்தணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மசாலாலாம் சேர்த்தணும். அது என்னென்னு சொல்கிறேன். கரம் மசாலா சும்மா ஒரு 1/2 டீஸ்பூன் தான். ஏன்னா நான் மாவே ஒரு 150 கிராம் தான் எடுத்துருப்பேன். கரம் மசாலா, அதுக்கடுத்து பெப்பர் தூள், மிளகுத்தூள், அடுத்து மல்லித்தூள். இப்போ நான் போடுறது எல்லாமே வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தான் போடணும். அடுத்து மிளகாய்த்தூள், இது கொஞ்சம் கலரும் கிடைக்கும். லாஸ்ட்டில் ஜீரகத்தூள், இதுவும் ஒரு 1/2 ஸ்பூனு கம்மியாக போட்டாவே போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட அப்படியே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு பஜ்ஜி மாவு எந்த பதத்துக்கு கரைப்போமோ அந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் அப்படியே உப்பு சரி பார்த்துக்குங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொரிக்காத கார்ன்ஃப்ளெக்ஸு. இதை வந்து அப்படியே நல்லா நொறுக்கி விட்டுக்கணும் கையில். கார்ன்ஃப்ளெக்ஸை நல்லா தூள் பண்ணிட்டோம். அங்கே பாருங்கள் எப்படி தூள் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். சூப்பராக தூள் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க பிரெட்டு பீஸ் எடுத்து அப்படியே இந்த மாவில் போட்டு அப்படியே ஒரு பெரட்டு டிப் பண்ணி அப்படியே எடுத்து இதில் போட்டு மேலே அப்படியே ஃபுல்லாக கார்ன்ஃப்ளெக்ஸை போட்டு பெரட்டிடணும். அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா பிரெட்டுமே பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரெட் KFC வந்து நல்லா டிப் பண்ணி எல்லாம் கோட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதை வந்து சூடான எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு பொரிச்சு எடுக்க போகிறோம். வாங்க போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெட் KFC ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒன்றா ஆயிலை வடி விட்டு எடுத்துடலாம். இது எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்கிறது இதே மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரெட்டில் KFC சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்ம சிக்கன் மாதிரியே இருக்குது பாருங்கள். சிக்கன் KFC எப்போ இருக்குமோ அதே ஷேப்பில் இருக்குது பாருங்கள். ஏதாவது வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியுமா? அப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம். இது கூட வந்து நம்ம என்ன வச்சு சாப்பிட போகிறோம்னா, டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட போகிறோம். மேலே ஃபுல்லாக அந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டது மொறுமொறுன்னு வேறு மாதிரி இருக்குது. உள்ள பிரெட் அப்படியே அந்த சிக்கன் எப்படி உள்ளே சாஃப்டாக இருக்கும், மேலே மொறுமொறுன்னு இருக்குமா அதே ஸ்டைலில் இருக்குது. அப்படியே
பிரெட்டு சாஃப்டாக இருக்குது, மேலே ஃபுல்லாக மொறுமொன்னு இருக்குது. அது கூட வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்றது செம காம்பினேஷனாக இருக்குது. இது கூட மைனஸ் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பிரெட்டில் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் நம்ம சேனலில் நிறையா பண்ணியிருக்கோம். அதையும் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நன்றி.